Hi friends, welcome to my channel. இன்னைக்கு எதை பத்தின வீடியோ பார்க்க போறோம்னா டே இன் லைஃப்ல ஒரு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு தாங்க பார்க்க போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் தோசைகளை சூடு பண்ணிட்டு அதில் மாவு ஊற்றி நம்ம சுட்டுக்கிட்டு இருப்போங்க. இப்போ ஆல்ரெடி நான் தோசை பாதி சுட்டு நான் எடுத்து வச்சிருக்கேங்க. இந்த தோசைக்கு ஆப்டான ஒரு முட்டை கிரேவி தாங்க இப்போ நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அதுவும் சைடு பை நான் ரெடி பண்ணிட்டேன் ஓரளவு. நம்ம டயர்டாக ஃபீல் பண்ணுற அன்னைக்கு ஒரு தோசையை ஊற்றி ஒரு முட்டை கிரேவி வச்சு நம்ம சாப்பிடும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போ நான் முட்டை கிரேவி இங்கே ரெடி பண்ணி பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு ஓரளவு. இப்போ முட்டை தான் இந்த ஸ்டேஜ் நம்ம சேர்த்து அதுவும் இப்போ வெந்துக்கிட்டு இருக்குங்க. இங்கிட்ட நம்ம தோசை சுட்டு ஆல்ரெடி எடுத்து வச்சதும் இருக்குங்க. செகண்ட் பேட்ச் ஒரு தோசை ஊற்றி அது வெந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தோசையை வெந்து முடிச்சு நம்ம அடுத்து பரட்ட போகிறோங்க. இப்போ அந்த ஸ்டேஜ் நம்ம பரட்டிட்டு இப்போ ஆல்ரெடி நம்மளுக்கு செஞ்ச ஒரு முட்டை கிரேவி, டேஸ்ட்டான ஒரு முட்டை கிரேவி இங்கே பாருங்கள் இருக்குது. இப்போ இந்த முட்டை கிரேவி நம்ம தோசையும் சேர்த்து சாப்பிடும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு டயர்டாக ஃபீல் பண்ணுற அன்னைக்கு ஹெல்த்தியாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். இது சாப்பிடும்போது கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இப்போ இடையிலேயே நம்ம பார்த்தீங்கன்னா பைனாப்பிளும் ஒரு 2 hours கழிச்சு கட் பண்ணி சாப்பிட்டோம். இந்த மழை காலம் சளி பிடிக்கிற டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி பைனாப்பிளை லைட்டாக நம்ம சேர்க்கும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக அதில் இம்ப்ரூவ் ஆகிறத ஃபீல் பண்ணுவோம். நம்ம இடையில இந்த மாதிரி பைனாப்பிள் சாப்பிடும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கண்டிப்பாக கிடைக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேருக்கு பைனாப்பிளோட உப்பு மிளகு சேர்த்து சாப்பிட்றத பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். முழுசாக வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானில் ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.